வணக்கம். வணக்கம்ன்றத விட இனிய காலை வணக்கம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பார்க்கும்போதே தெரியும் நான் எங்கே இருக்கேன், என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு. இப்போ நான் நம்ம வேலூர் மாவட்டம் லத்தேரி கிராமத்தில் தான் இருக்கேன். நான் திரு மகாலிங்கம் ஐயா அவருடைய விவசாய பண்ணையில் தான் இருக்கேன். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவசாய பண்ணையில் மல்லி தோட்டம் இருக்குது, முல்லை தோட்டம் இருக்குது, அதே மாதிரி மஞ்சள் தோட்டமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பழ ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொய்யா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 கிட்ட வந்து கொய்யா செடிகள் இருக்குது. நான் நினச்சேன் கொய்யா மரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். கொய்யா மரம் கிடையாது, கொய்யா செடிகள் இருக்குது. இதிலே வந்து காய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து எலுமிச்சை தோட்டமும் இருக்குது. அது போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? வாங்க போய் பார்ப்போம். இப்போ நம்ம விவசாய பண்ணையில் முதல்ல நீங்கள் பார்க்க போகிறது வந்து கொய்யா வந்து பார்க்கலாம். இது பாருங்கள், கொய்யா வந்து பூ விட்டுருக்கு, ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே வந்து பூ இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பிஞ்சுகள்லாம் இருக்குது. இது பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பழம் வந்து பிங்க் கலரில் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பழங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பூ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து சின்ன பிஞ்சு இருக்குது பாருங்கள். அந்த பிஞ்சிலிருந்து உங்களுக்கு இந்த கொய்யா சைஸ் இருக்குது. இதையும் உங்களுக்கு கொஞ்சம் முத்துச்சு அப்படின்னும்போது இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வருது. இதுதான் வந்து முழுசாக தேர்ன காய். இங்கே பாருங்கள், கிளி வந்து கடித்து வச்சிருக்கு கொய்யா. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நல்லா பிங்க் கலரில் இருக்குது. இப்போ இது நம்ம சாப்பிட முடியாது, எனக்கு இருக்குது. அதனால் வேறு ஒரு கொய்யா நம்ம பறித்து அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் பேர் ஜெயசுதா. இப்போ வந்து வச்சு 3 வருஷம்தான் ஆகுது. 3 வருஷத்தில் இந்த காய் வந்துருக்குது. இது நல்லா நாங்கள் பராமரிக்கிறோம். நல்லா தண்ணி காட்டுறோம், நல்லா உரம் போடுறோம். ஒரு நாளைக்கு எப்படி ஒரு 500 கிலோ கொய்யாக்காய் நாங்கள் அறுப்போம். இப்போது 500 கிலோ அறுக்கிறீங்க, அது எந்த டைமில் அறுப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியுங்களா? வந்து காலையில் வேலை, இந்த பூ பறிக்கிற வேலை இல்லைன்னா காலையிலே இறங்கிடுவோம். 6 மணிக்கு இல்லைன்னா அறுத்து 10 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவோம். அப்படி அந்த நேரம் முடிஞ்சிச்சின்னா காலையில் சாயங்காலமாக 4 மணிக்கு முடிக்கும். காலையில் சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணிக்கு தொடங்கும். இது எப்படி, இது என்ன கலர் வரும் காய்? இது பிங்கோ கலர், ரோஸ் கலரில் வரும். இது வந்து ஒரு அதுக்கு சின்ன சின்ன காய்னாக்கா அது கொஞ்சம் சக்தி இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு காய் வந்து மாடன்னு வளர்ந்துட்டுங்க. நல்லா இருக்குது பளிச்சுன்னு. அதுதான் பிரச்சனை, வேற எல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே எவ்வளோ கொய்யா செடிகள் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுங்களா? இங்கே வந்து கொய்யா செடி 1050 செடி அப்படி இருக்கும். இப்போ இதுக்கு தண்ணி கட்டுறது எப்படி அப்படின்னு சொல்கிறீங்களா? தண்ணி காட்டுறது பைப் போட்டுக்கிறோம்.
பைப்பு சொட்டு நீர் தான். சொட்டு நீர் நாங்கள் திருப்பி விட்டா அது பாட்டுக்கு பாஞ்சு இருக்குது. எல்லாம் இது பைப்பு கீப்பெல்லாம் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம். அது பாட்டுக்கு ஒரு 1/4 ஹவர் போச்சுன்னா அப்புறம் 2வது கேட் வேலை மாற்றும். நீர் வந்து சேமிக்கணும் அப்படின்ட்டு வந்து இங்கே வந்து சொட்டு நீர் பாசனம் தான் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு 3 அடி 4 அடி தான் இருக்குது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மரத்துலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 கிலோவுக்கு மேலே வந்து பழங்கள்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்களே பாருங்கள், இங்கே பாருங்கள், பாருங்கள். இதிலே வந்து ஒரு 4-5 கிலோவுக்கு மேலே வந்து பழம் இருக்குது. நாங்கள் கூப்பிட்டதுக்காக வந்து நல்லா பேசுனீங்கக்கா. நீங்கள் வந்து உங்களோட வேலையை வந்து பாருங்கள். நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. இப்போ நம்ம இங்கேருந்து போயிட்டு மல்லி தோட்டம், முல்லை தோட்டம், அது இல்லாமல் எலுமிச்சம் தோட்டமும் இருக்கும். அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? வாங்க போ. அது விட்டு அரும்பெல்லாம் போச்சு. காலையில் 6 மணிலேருந்து மணி 12 1 மணிக்கெல்லாம் பறித்து எடுக்கணும். ஆமாம். இதுக்கு வந்து தண்ணி கட்டுறது எப்படி அப்படின்னு சொல்லுங்கள். இதுக்கு தண்ணி கட்டுறது இதுக்கு சொட்டு நீர் தான். எந்த காலத்தில் வந்து பூ வரத்து அதிகமாக இருக்கும், எந்த காலத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு சொல்ல முடியுங்களா? கம்மி வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துல கொஞ்சம் அதிகமாக வரும். அப்புறம் ஒரு இடையில் ஒரு மாதம் கம்மியாக வரும். அப்புறம் திருப்பி ஒரு மாதம் விட்டு திருப்பி இன்னொரு அடுத்த மாதம் பூ அதிகமாக வரும். 3 கோப்பில் பூ அதிகமாக வரும். இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுங்களா? இந்த அளவு இப்போ கம்மி தான். ஆமாங்க. இந்த வருடம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து மழை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதனால் வந்து வேர்கள்லேயும் நிறையா தண்ணி இருக்கும். அதனால் வந்து வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வரும் காலங்களில் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மொட்டு மட்டும்தான் பறிப்பீங்க. எத்தனை பேர் சுமார் பறிப்பீங்கன்னு சொல்ல முடியுங்களா? இது இப்போ பெருக்கும் ஒரு 50 பேருக்கு, 50-60 பேருக்கு பெருக்கும். மனம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா பூத்துருக்கிற பூவும் இருக்குது, மொட்டும் இருக்குது. காயில் வந்து கட்டுறது இல்லை, அதுதான் ரொம்ப இடர்பாடு. இதில் காயில் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். நான் காலையில் தான் இருந்தேன். ஆமாம். இப்போ நான் இருக்கிறது வந்து மல்லி தோட்டத்தில் தான் இருக்கேன். மல்லி வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. மொட்டெல்லாம் பூக்கள் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 2 பூ எடுத்து வச்சுருக்கேன். சுமார் 1 ஏக்கரில் வந்து மல்லி வச்சுருக்காங்க. மல்லி வந்து காலையிலேயே அறுவடை பண்ணிட்டாங்க 6 மணிக்கே. இப்போ வந்து முல்லை தான் பண்ணிகிட்ருக்காங்க. அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இப்போது மல்லி தோட்டத்துலேருந்து நம்ம எலுமிச்சம் தோட்டத்துக்கு போகலாம். அது எப்படி அறுவடை பண்ணுறாங்க, இல்லை எலுமிச்சம் தோட்டத்துக்கு போயிட்டு எலுமிச்சம் பழங்கள் காய்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? வாங்க போவோம்.
வந்துச்சு சார். இது வந்து ரகம் வந்து பாலாஜி ஆந்திராவில் வெளியிட்டது. அவங்க யூனிவர்சிட்டி நல்ல காய்ப்பு திறன் ஒட்டுக்கன்று. இது வந்து இதுவும் வெப்பமண்டல பயிர். மார்க்கெட்டிங்கில் இந்த சித்திரை வைகாசிலாம் 100-120 ரூபா கிலோ. இப்போ வந்து 60 ரூபா 70 ரூபா கிலோ போயிட்டுருக்குது. 3 lakhs per acre per annum வந்து அந்தளவுக்கு வந்துடும். இப்போ பெரிய லாபகரமான பயிர் மல்டி கிராப்ஸில் வந்து கமர்ஷியல் கிராப்பில் இது ஒரு வெற்றிகரமான பயிர். விவசாயிங்க தைரியமாக பண்ணி லாபம் பண்ணலாம். நம்ம வேலூர் சித்தூர் மாவட்டங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக வருது. திருப்பத்தூர், திருவண்ணாமலை எல்லாம் இந்த நார்த் ஜோனில் எல்லாமே நல்லா வருது. அதனால் இந்த விவசாயிக்கு வெற்றி கொடுக்குற பயிர்களில் கமர்ஷியல் கிராப்பில் பாலாஜியும் ஒன்று. இது வந்து இப்போ 3ஆவது வருஷத்துலேருந்தே மகசூல் ஆரம்பிச்சிச்சு. இது இப்போ 5 வருஷம் ஆகுது. 5 வருஷத்தில் கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 7-8 லட்சம் ரூபா வந்து நெட் ப்ராஃபிட் எடுத்துகிட்ருக்குறோம். இந்த ஆண்டு இன்னும் நல்லா சிறப்பாகவே இருந்துச்சு. போன வருஷம்னா கொரோனாவில் மார்க்கெட் இல்லை. இந்த வருஷம் 100 ரூபா 80 ரூபா 90 ரூபா கிலோ அப்படின்ற அளவில் நல்லா மார்க்கெட்டிங் பண்ணோம். கேட்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா. வணக்கம். ஐயா உங்களை பற்றி சொல்லுங்கள், அதே மாதிரி வந்து நம்ம தோட்டத்தை பற்றியும் சொல்லுங்கள் ஐயா. என்னுடைய பெயர் மகாலிங்கம். லத்தேரி பக்கத்தில் இருக்கிற ரஸ்லாப்பா கிராமம் சொந்த ஊர். எங்களுக்கு லேண்ட் ஓனிங் வந்து சொந்த நிலம் வந்து 6 ஏக்கர் தான். நாங்கள் வந்து விவசாயத்தில் ஜெயிக்கணுன்னா வந்து கமர்ஷியல் கிராப் மட்டும்தான் பண்ணால் தான் ஜெயிக்க முடியுன்றது நான் 40 வருஷத்துக்கு முன்னே புரிஞ்சிட்டேன். எனக்கு 2 ஆண் பிள்ளைங்க, 2 பேரும் மாஸ்டர் டிகிரி படிக்க வச்சுட்டு ஒருத்தரை சிஎம்சியில் ஜாப் முடிச்சிட்டேன். இன்னொருத்தர் வந்து ஃபார்ம் வித்து பிஸ்னஸ் பார்க்குற மாதிரி எனக்கு அடுத்த வாரிசு அவரை நியமனம் பண்ணிட்டேன். நல்லபடி போயிட்டுருக்கு. ஐயா நம்ம தோட்டத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுங்களா? கமர்ஷியல் கிராப்புன்னு வந்தாக்கா 4 ஏக்கர் முல்லை பண்ணியிருக்கோம், 4 ஏக்கர் கொய்யா, 1 ஏக்கர் எலுமிச்சை, 2 ஏக்கர் வந்து மஞ்சள் கோயிங் டு பிளானு. அறுவடை பண்ணது 1 ஏக்கர் தான் பண்ணோம். இப்போ 2 ஏக்கருக்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. சம்பங்கி வந்து 1 ஏக்கர் பண்ணுறதுக்கு இப்போ அது இன்றைக்கி வருது, அது இப்போ பண்ணிவிடுவோங்க. மல்லிகை 1 ஏக்கர். இந்த இதெல்லாம் வந்து ஓனாக நானே விற்பனை பண்ணுவேன். ஃப்ளவர்ஸு நானே மண்டி வச்சுக்கின்னு நானே மார்க்கெட் பண்ணுவேன். எங்கெங்கே வெளியூர் ஆர்டர் இருக்குது அதையும் நான் கலெக்ட் பண்ணுவேன். அதேமாதிரி கொய்யா வந்து லோக்கல் மார்க்கெட்டும் முடியாத நேரத்துக்கு தான் வந்து மார்க்கெட்டில் போய் கமிஷனுக்கு போடுவோம். மற்றபடி வந்து எல்லாமே வந்து நான் சொந்த மார்க்கெட் தான் பண்ணேன். அதனால தான் நான் கொஞ்சம் கெயின் பண்ண முடியுது. பட்டு 6 ஏக்கர் வச்சு இவ்வளோ சொல்கிறீங்களான்னு கேட்கலாம். பட் லீஸ் லேண்ட்ஸ் பாதி இருக்குது. இதில் 6-7 ஏக்கர் வந்து லீஸ் எடுத்து நான் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுவோம். தொழு உரம், போக்குவரத்து போடாமல் வரணும், பயோ ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுவோம். அசுத்தம் பாசுபேக்கிற வெடி சூடம் எல்லாம் பஞ்சகவை யூஸ் பண்ணுவோம், அமுத கரைசல் யூஸ் பண்ணுவோம். எல்லாம் ரெடியாக இருக்கும். வருஷம் 360 நாள் என்கிட்ட அதெல்லாம் ரெடியாக வச்சுட்ருப்போம். அதே மாதிரி உங்கள்கிட்ட இன்னொன்று கேட்கணுங்க. நீங்கள் படித்தது வந்து பிஎஸ்சி தான் பண்ணியிருக்கீங்க. ஆனால் விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறீங்க, அது எப்படி அப்படின்னு சொல்ல முடியுங்களா? சார், நான் பிஎஸ்சி மேக்ஸ் ஊரிஸில் முடித்தேன் சார். அப்போது எனக்கு காலேஜ் போய் படின்னு சொல்கிறது கூட ஆள் இல்லை. எங்கள் அப்பா புஷ் பண்ணுவார். அது ஒரு வேகம் அவர் 3rd கிளாஸ் படிச்சுட்டு இருந்தார். 3ஆவது மணி படிச்சுட்டு ஒரு எல்லோரும் நாங்கள் 3 பேர் ஆனது 3 பேரும் கிராஜுவேஷன் ஆகணும்னு பண்ணார். அந்தபடி 3 பேரும் கிராஜுவேஷன் ஆகிட்டார். எங்களையும் புஷ் பண்ணி தான் எடுத்துன்னு போய் சேர்த்தார். காலேஜ் கூட நான் விரும்பி படிக்கலை, எனக்கு படிப்பே ஆகிறதில்லைன்னு. ஆனால் பிஎஸ்சி மேக்ஸ் பண்ணால் எப்படியே நான் டிகிரிலாம் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டு ஜாப் பண்ணிட்டிங் 2 வருஷம் ட்ரை பண்ணேன். எனக்கு ஆசிரியர் பணி மேலே. ஆசிரியர் பணிக்கு போனால் பிஎட் முடிக்கணுன்றது கூட எனக்கு தெரியல நேற்றுக்கு. அதை கைட் பண்ண ஆள் இல்லை. வேலூர் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறும்போது அது எடுத்துன்னு போனால் 1000 ரூபாய் ஃபீட் பேக் டெஸ்ட் ஆகணும். சரின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு வந்து சொன்னேன், அப்பா நான் இன்னும் ஜாப் பண்ணிட்டிங்க நான் போக மாட்டேன், உங்களோட நான் விவசாயத்தை பார்க்குறேன். இது வந்து கொடூரமாக இருக்குது இந்த வேலை தேடுற விஷயம். பட் வழிகாட்ட ஆள் இல்லை அப்படின்னு சொன்ன பின்னால் சரிப்பா எப்படி உனக்கு சௌகரியங்க பாரு அப்படின்னாரு. அன்றைக்கே அண்டர்டேக் பண்ணேன். அடுத்த வருஷம் 13 ஏக்கர் 180 டைம் அவர் பெர்மிட் பண்ணது 100 ரூபா கூட அவர் கொடுக்கல. நானே பண்ணி 13 ஏக்கர் வெஜிடபிள்ஸ் பண்ணேன். வெஜிடபிள்ஸ் பண்ணிவிட்டு ஈக்குவலாகிடுச்சு. லாபமும் இல்லை, கெயினும் இல்லை.
வாங்கின இடத்த வாங்கின கடனை கொடுத்துட்டு கம்முன்னு வந்து நின்றுட்டேன். அப்புறம் தான் வந்து தமிழ்நாடு மொத்தம் சுற்றணும், ஒரு டீம் வச்சுக்கின்னு ஒரு வேன் வச்சுக்கின்னு 10,000 ரூபா செலவு பண்ணி என்னென்ன லாபகரமான பயிர் முறைகள், விவசாயத்தில் ஏன் தோக்குறோம், என்ன பயிர் பண்ணால் லாபம் வரும், அரசாங்கம் நம்மளை எப்படி பார்க்குது, இதெல்லாம் வந்து ஒரு டீமாக நாங்கள் உட்காந்து கருத்தாய்வு பண்ணி ஒரு அசோசியேஷன் வச்சுருந்தோம், ஒய்எஃப் யங் ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு. இன்றைக்கும் அந்த இடம்லாம் இருக்குது. அதை வச்சு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்பப்போ. அப்போ டிஸ்கஸ் பண்ணும்போது தான் அந்த இப்போ டூரில் போயிட்டு வந்து உட்காந்து பண்ணோம். 10 பேரும் ஒரு ஸ்டெப் எடுங்க அப்படின்னு. ஃப்ளோரிகல்ச்சர், ஃப்ரூட்ஸில் வந்து கொய்யா, எலுமிச்சை, சப்போட்டா, இது 3 எல்லா இடத்துக்கும் ட்ரையல் கொடுத்தோம். அவங்கவுங்க பண்ண நான் ஏக்கர் கணக்கில் பண்ணோம், மற்றவங்க வந்து 50 சென்ட் 60 சென்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் பண்ணு. அதில் வந்து ஓகே ஆயிடுச்சு. 3 ஃப்ரூட்ஸும் வந்து வெப்பமண்டலத்துக்கு நல்லாயிருக்கு. லேபர் மேனேஜ்மெண்ட் பண்ண முடிகிற இடத்துல வந்து இந்த ஃப்ளவர்ஸில் வந்து சம்பங்கி, ரோஜா, அப்புறம் இந்த ரோஜாலாம் ஃபேமஸாக பண்ணியிருந்தோம். ரோஜா, மல்லிகை, நிறைய முள்ளகிற அளவுக்கு மல்லிகை வச்சுருந்தோம். அது ஒரு காலகட்டத்தில் பருவநிலை மாற்றத்தால் அது கொஞ்சம் இப்போ முல்லை மட்டும்தான். இப்போ மல்லிகை இருக்குது. பட் அது அதிக பரப்பில் ஒரே ஏக்கர் வச்சுருக்குறோம். இது முல்லை 4 ஏக்கர். இது வந்து வெப்பமண்டலத்துக்குன்னே பிறந்த பயிர். இது நல்லா வருது. அதனால் வந்து இதை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. உங்கள் விவசாய பணி வந்து மென்மேலும் தொடரணும், மக்களுக்கு எல்லாருக்கும் பயன்படணும் அப்படின்னு எங்களோட சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க. ஐயா சொன்னார், இது வந்து தாய்வான் கொய்யா அப்படின்ட்டு. இதில் வந்து இன்னொரு சிறப்பு இருக்குது. ஒரு 3 அடி 4 அடியிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கள்லாம் வருது. இந்த தாய்வான் கொய்யா உங்களுக்கு வந்து ஈல்டு நிறைய கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. குறிப்பாக இது வந்து மழை காலங்களில் வந்து உள்ளே வந்து சதைப்பற்று அதிகமாக இருக்குமா, விதைகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த விவசாய பண்ணை எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி விவசாயம் வந்து செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா விவசாயம் வந்து எல்லோரும் செஞ்சால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடும் சரி, இந்த உலகம் சரி செழிப்பாக இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட திருப்பியும் கேட்குறேன், உங்களுக்கு எந்த மாதிரி விவசாயம் பண்ணணும் அப்படின்ட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.